ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃப்ரிட்ஜு சிங்கிள் டோர் ஆர் டபுள் டோர் கூலிங் வரலாம் ஃபஸ்ட்டு நீங்களாக பேசிக்காக இன்னும் செக் பண்ணலாம். இதுதான் பார்க்க போகிறோம். ரொம்ப டீப்பாலாம் போதும். நார்மலாக ஒரு ஃப்ரிட்ஜு ஆனாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பவர் கரெக்டாக வருதான்னு எப்படி கன்ஃபார்ம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுவிட்சு போட்டால் லைட் எரியணும். ஃப்ரிட்ஜ் ஆனில் இருந்தால் உள்ள லைட் எரிஞ்சால் ஃப்ரிட்ஜுக்கு பவர் வருது. அப்படி லைட்டே எரியலைன்னா உங்களுக்கு வந்து வேறு ஃப்ளக் இருந்தால் மாற்றி போட்டு பாருங்கள். அப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு அந்த ஃப்ளக் பாயிண்ட்டாக அந்த ஃப்ரிட்ஜ் ஃபட்டாக தெரிஞ்சிடும். செகண்ட், தெர்மோஷெட்டை ரொட்டேட் பண்ணி வைக்கிறத நீங்கள் என்ன டெம்பரேச்சரில் வச்சுருக்கீங்க, 1 or 2 3 4 இப்போ உங்களுக்கு 1ல் வச்சுருக்கீங்க, கூலிங் வரலாம் 3 4க்கு மாற்றி பாருங்கள். சம்டைம் தெர்மோஸ்டேட் ஸ்டக்கப் ஆனாலுமே உங்களுக்கு ஃப்ரிட்ஜு கூலிங் வராது. அதனால் 2 3 வச்சுருந்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சு பாருங்கள். ஃபுல்லாக வச்சா உடனடியே வந்துடாது. கிட்டத்தட்ட ஒரு 1 hour வெயிட் பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள் வருதா வரலையான்னு. அடுத்தது மூணாவது, கம்ப்ரஸருக்கு வர வோல்டேஜ் கரெக்டாக வரலையா, அது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுன்னா, உங்கள் வீட்டில் ஒரு குண்டு பல்ப் இருந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த குண்டு பல்ப் பிரகாசமாக எரியணும். ரொம்ப மங்கலாக எரிஞ்சால் அப்போ வந்து வோல்டேஜ் ஃபால்ட். அதே மாதிரி ஒரு ஃபேன் ஓடுதுன்னா அந்த ஃபேன் வந்து ஸ்பீடாக ஓடணும். அந்த ஃபேன் வந்து ரொம்ப சீலிங் ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஓடிச்சுன்னா வோல்டேஜ் தான் பிரச்சனை. இதை தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஃப்ரிட்ஜு கம்ப்ரஸர் உண்டான கம்ப்ரஸரை நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ரஸரை தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஓவராக ஹீட்டாக இருந்தால், பேக் சைடில் இருக்க கம்ப்ரஸர் அது ஓவராக ஹீட்டாக இருந்தால் ரிலே OLP 90% அவுட்டு. அப்படின்னா நீங்கள் டெக்னீஷியனை கூட்டு தான் ரிலே OLP மாற்றிக்கணும். நீங்கள் ரிலே OLP நீங்கள் கை வைக்காதீங்க. அதில் நிறையா ஒயரிங் சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையா பிரச்சனை வரும். இதே டபுள் டோராக இருந்தால் லேட்டஸ்ட் மாடல் ஓல்டு மாடல் ரெண்டுமே டபுள் டோரில், பழைய மாடல் வந்து டைமர் பைமெட்டல் ஃபியூஸ் வரும். இதில் எது போனாலுமே உங்களுக்கு கூலிங் வராது. அதே மாதிரி ரிலே OLP சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜில் தெர்மோஸ்டேட் அண்ட் ஒரு ரிலே OLP மட்டும்தான். டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் டைமர் பைமெட்டல் ஃபியூஸ் ரிலே OLP கெப்பாசிட்டர் இத்தனை பொருள் ஒரு டபுள் டோரை பொறுத்த அளவுக்கு. அது கூட ப்ளஸ் ஒரு ஃபேன் ஒன்று வரும். இதில் அதெல்லாம் வராது உங்களுக்கு. அதனால் நீங்கள் டபுள் டோரை பொறுத்தளவுக்கு பேசிக்காக ஃபேன் ஓடுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணி டோரை தந்தோடனே மேல் டோரில் கை வைக்கும்போது ஃபேன் ஓடுதா, ஓகே ஃபேன் ஓடுனா ஃபேன் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபேன் ஓடலனாலுமே உங்களுக்கு கூலிங் உள்ளே வராது. அதை தான் டபுள் டோரில் செக் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து கம்ப்ரஸர் தொட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கம்ப்ரஸர் சுடுதா சுடலையா, சுடலைனாலும் ரிலே OLP காலி. அப்படி இல்லைனா வந்து டைமர்லேருந்து அவுட்புட் வரனாலும் சுடாது. சில நேரங்களில் சுடும், ஆனால் ரிலே OLP போடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரிலே OLP வந்து கொட்டிக்கும். ரிலே வந்து கொட்டிக்கிச்சுனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி அந்த ரிலே வந்து உள்ளே உடஞ்சிரும். அப்படி உடஞ்சாலுமே இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதை பற்றினா வீடியோ வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அதுக்கு வீடியோ மேக் பண்ணி தரேன். வீடியோ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.